அனிமல்ஸை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். 12 லட்சம் கொசுக்கள் ஒன்று சேர்ந்ததுன்னா ஒரு மனுஷனோட மொத்த ரத்தத்தையும் ஒரு நிமிஷத்தில் உறிஞ்சிடுமா. உலகத்தில் உள்ள மொத்த எறும்புகளையும் ஒன்று சேர்த்து எடை வச்சு பார்த்தோன்னா ஒரு மனிதன் எடைக்கு சமமாக வரும்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம் எல்லா உயிரினங்களோட பாலும் வெள்ளை நிறத்துல தான் உற்பத்தி செய்யுதுன்னு. ஹிப்போபொட்டாமஸ்னு சொல்லப்படுற நீர் யானையோட பால் மட்டும் வித்தியாசமா இளஞ்சிவப்பு கலர்ல உற்பத்தி செய்யுது. அது மட்டும் இல்லாம நீர் யானையோட மொத்த வேர்வையும் சிவப்பு நிறத்துல தான் இருக்குமா. இதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா நீர் யானையோட உடல்ல சுரக்கிற அமிலம் வேர்வையோடு சேர்ந்து சிவப்பு நிறத்துல காணப்படுது. இந்த அமிலம் தான் யுவி கதிர்கள்ல இருந்து அதோட உடலை பாதுகாப்பா வச்சிருக்க உதவுது. பல சமயங்களில் பல பேரை நம்ம சோம்பேறின்னு சொல்லியிருக்கோம். மனிதர்களை விடவும் ரொம்ப சோம்பேறியான உயிரினங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 டோன் ஸ்லோத்துன்னு சொல்லப்படுற சோம்பல்கள் தான். இது எந்த அளவுக்கு சோம்பேறினா இது சாப்பிட்ட உணவை செரிக்கிறதுக்கே 2 to 3 வாரம் வரைக்கும் எடுத்துக்குமா. மீன்களுக்கு தண்ணி எவ்வளோ முக்கியம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த உலகத்தில் வாடுற 20க்கும் அதிகமான மீன்கள் தண்ணி இல்லாமல் தரையிலே நடக்கக்கூடிய தன்மையை பெற்றிருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஃப்ளாப் ஃபிஷ் தான் உலகத்திலே அசிங்கமான உயிரினம் என்ற பட்டத்தை பெற்றிருக்கு. பொதுவாகவே எல்லா உயிரினங்கள்லையும் பெண்ணினம் தான் கருத்தரித்து குட்டி போடும் தன்மையை பெற்றிருக்கும். ஆனால் இந்த சியாஸ்னு சொல்லப்படுற கடல் குதிரை இனங்களில் ஆணினம் தான் கருத்தரித்து குட்டி போடுது. அதுவும் ஒரு பிரசவத்திலே 2000 குட்டிகள் வரை போடுமா. மனிதர்களுக்கு எப்படி கனவுன்ற ஒரு விஷயம் வருமோ அதே மாதிரி எலிகளுக்கும் கனவு வரும்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவாகவே எலிகளுக்கு உணவுப் பொருட்களை எடுக்கிற மாதிரியும் பிடித்த உணவை சாப்பிட்ற மாதிரியும் அன்றாட வாழ்வில் கனவுகள் வரும். உலகத்தில் வாழற பாலூட்டிகள்லேயே மனித இனம் மட்டும்தான் ரொம்ப மெதுவாக வளரும் பாலூட்டின்னு சொல்கிறோம். அதே மாதிரி வேகமாக வளரும் பாலூட்டின்னு சொன்னால் அதை நீலத்திமிங்கலத்தை தான் சொல்லுவோம். இதோட நாக்கு மட்டுமே 50 பேர் உட்கார்ற அளவுக்கு அவ்வளோ பெருசாக இருக்குமா. தேள்கள் பொதுவாக மற்ற உயிரிகிட்ட இருந்து தன்னை பாதுகாக்கிறதுக்காக தான் அது கொடுக்கல விஷத்தை சேமித்து வைக்குதுங்க. அதே தேள் மேலே ஒரு துளி ஆல்கஹால் பட்டாலும் அதால் தாங்கவே முடியாமல் அது கொடுக்காலே தன்னை தானே கொட்டி கொண்டு இறந்துடுமா. நம்மெல்லாம் எப்படி மற்றவங்களை பேரை சொல்லி கூப்பிடுறோமோ அதே மாதிரி டால்ஃபின்களும் அதோட தொடர்புடைய மற்ற டால்ஃபின்களை குறிப்பிட்ட ஒளியின் மூலம் கூப்பிடுமா. இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா டால்ஃபின்கள் பொதுவாகவே தூங்கும் பொழுது ஒரு கண்ணை திறந்தும் இன்னொரு கண்ணை மூடியும் ரொம்பவும் வித்தியாசமாக தான் தூங்குமா. தீக்கோழிகள் தான் பறவை இனங்கள்லேயே ரொம்பவும் பெரியது. இதோட ஒரு உதையே சிங்கத்தையே கொல்லும் அளவுக்கு வலிமையாக இருக்கும். அதே மாதிரி இதோட மூளை இதோட கண்களை விடவும் ரொம்பவும் சின்னதாக தான் இருக்குமா. அண்டார்டிகாவில் இருக்க பனிப்பாறைகளில் 3% பெண்கையினோட யூரின் தான் கலந்துருக்குமா. நம்மள பல பேருக்கு தெரியும் கரப்பாம்பூச்சிகள் தலை இல்லாமல் 1 வாரத்துக்கு மேலே உயிர் வாழும்னு. இதுக்கு காரணம் என்னன்னா மற்ற உயிரினங்கள் மாதிரி கரப்பாம்பூச்சியோட மூளை தலையில இல்லாமல் உடல் பகுதியில் அமைந்திருக்கு. என்னதான் கரப்பாம்பூச்சியோட மூளை தலையில இல்லாமல் உடல்ல இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு வாய் இல்லாமல் தலையை வெட்டினதுக்கு அப்புறம் பட்னியால தான் கரப்பாம்பூச்சி இறக்குதான். கிட்டத்தட்ட இந்த உலகத்தில் 9000க்கும் அதிகமான பறவை இனங்கள் இருந்தாலும் அதில் ஹம்மிங் பறவை மட்டும்தான் பின்னோக்கி பறக்கும் தன்மையை பெற்றிருக்கு. அணில்களுக்கு ஞாபக சக்தி ரொம்பவே கம்மியாக இருக்கிறதால தான் எடுத்துகிட்டு போகிற விதைகளை எங்கே வச்சோன்னே மறந்துடுமா. அந்த விதைகள் பிற்காலத்தில் மரமாகவே வளர ஆரம்பிச்சிடும். இந்த காரணத்தால் தான் அணில்களும் மரங்கள் வளர்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்குது. அணில்கள் கிட்ட இருக்க இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னா ஒரு தாய் அணில் தன்னோட குட்டியை விட்டுட்டு இறந்துடுச்சுன்னா மற்ற அணில்கள் அந்த குட்டியை தத்தெடுத்து வளர்க்குற பழக்கத்தை பெற்றிருக்குமா. பொதுவாக கடலில் வாழற நீர் நாய்கள் மிதந்து கொண்டே தூங்குற வழக்கத்தை பெற்றிருக்கும். இப்படி 2 நாய்கள் தூங்கும் பொழுது ஒன்றை விட்டு ஒன்று விலகி செல்லாமல் இருக்கிறதுக்காக தங்களோட கைகளை இணைத்தபடியே தான் தூங்குமா. வாம்பயர்னு சொல்லப்படுற இந்த வவ்வால் இனங்கள் மனிதன் உடலை கடிக்கும் பொழுது வலி என்ற உணர்வே இருக்காதான். இதை நீங்களே பார்க்காத வரைக்கும் உங்கள் உடல்ல இருந்து உங்களுக்கே தெரியாமல் 30 நிமிஷம் வரைக்கும் ரத்தத்தை உறிஞ்சிட்டு இருக்கும். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அந்த வவ்வால்கள் உங்களை கடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் உடலில் ஒரு அமிலத்தை செலுத்திடும். இந்த அமிலத்தோட வேலை என்னன்னா அந்த இடத்தையே முற்றிலுமாக மறுக்க வச்சிடும். இதை சாதகமாக பயன்படுத்தி தான் வாம்பயர் வவ்வால்கள் மனித உடல்ல இருந்தும் மற்ற விலங்கு உடல்ல இருந்தும் ரத்தத்தை உறிஞ்சி எடுக்குதுங்க.